டிவியில் வருமா ஹோட்டல்ல தான் டிவி பார்க்குறோம். எவ்வளோ இருக்கும்? 1 கிலோ இருக்குமா அது? மேலே இருக்குண்ணா. கழனி நண்டா அது? கை நண்டு இல்லை, கை கால் நண்டு. ஆற்று நண்டு நோண்டி பிடிப்பீங்களா? எவ்வளோ ஆழத்தில் இருக்கும் அது? அது இருக்குண்ணா, இவ்வளோ ஆழத்தோடு போகும். அவ்வளோ ஆழத்தை தோண்டி பிடிக்கும். உள்ள பாம்பு இருந்துச்சுன்னா? பாம்பெலாம் இருக்காது, இது இருந்தால் பாம்பெலாம் இருக்காது. பாம்பு இது நண்டு இருந்தால் பாம்பு இருக்காதா? அது தனியாக இருக்கும், அது ஒரு பக்கமாக இருக்கும். இது நண்டு வலை உங்களுக்கு தெரியும் தனியாக? ஃபுல்லாக ஒரே இதில் கட்டி வச்சுருக்கீங்களா? தனித்தனியாக கட்டி வச்சுருக்கீங்களா? ஒரே தனித்தனியாக இருக்குண்ணா, அது ஒரே கவுரில் போட்டு சுற்றிடுவோம். அது அப்போ தான் உடைக்கு யாருன்னா கிடக்குனா உடைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது நல்லா சதை இருக்குமா? இது எப்படி செய்யணும் அந்த நண்டு? இது நம்ம இப்போ இது தொக்கு வைக்கிறப்ப தானே, எறா தொக்கு எல்லாம் செய்யலாம், கறி தொக்குலாம் செய்யலாம், அது கூட செய்யணும். மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டு, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு, மிளகு சீரகெல்லாம் போட்டு அதில் போட்டு அரைச்சி அதை ஊற்றி அப்படியே ஊற வச்சோம்னாக்க டேஸ்ட் நல்லா இருக்குமா? இது மாறு சளிக்கெல்லாம் நல்லதுண்ணா. இது அதான் பூண்டு மிளகு தான் நிறைய வைக்கணும். அதுக்கு பூண்டு மிளகு இஞ்சி அதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த நண்டு க்ளீன் பண்ணிட்டு அதை வச்சு ஊற்றி ஊற வைக்கணும். மசாலா தூள்லாம் போட்டு, மஞ்சள் தூள், மிளகு தூள் இதெல்லாம் போட்டு